ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எஸ்வி கார்ல சரவணன் பேசுகிறேன். Hyundai டீசல் வண்டியில் பார்த்தீங்களா, i20 வெர்னா இந்த எக்ஸென்ட்டு இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம டீசல் ட்ரையாக போச்சு. இப்போ டீசல் சுத்தமாக டேங்க்கில் இல்லை. இப்போ நம்ம டீசல் வாங்கி பெட்ரோல் வாங்கி டீசல் ஊற்றுவோம். டேங்க்கில் ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ண வண்டி ஸ்டார்ட் ஆகாது. இது நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணுறோம் மெத்தட் சொல்கிறேன் பாருங்க. இந்த சைடில் லிஃப்டிங் பம்ப் வரும். ஆக்சுவலாக இதை வந்து இந்த டம்மி வெளியே எடுக்கணும். நம்ம இந்த லாக் ப்ரெஸ் பண்ணால் பிடிச்சி வச்சா வெளியே வரும். ரெண்டாவது லிஃப்டிங் பம்ப் வரும். உங்களுக்கு இன்ஜின் பிரிச்சு ஒன்று காமிக்கிறேன் கிளியராக உங்களுக்கு எங்கே வரும் லொக்கேஷனை. இதான் லிஃப்டிங் பம்ப். இது டம்மி பார்த்தீங்களா, வாங்க அந்த பம்ப் பண்ணால் டீசல் நல்லா ஃபோர்ஸாக நல்லா வெளியே வரும். நம்ம ஃபில்டர்லேருந்து மேலே வெளியே வரும். இந்த மாதிரி நம்ம ஃபோர்ஸாக நல்லா வெளியே வந்துச்சுன்னா எதுவுமே ஏர் லாக் ஆகலை. நம்ம ஸ்ட்ரைட்டாக வண்டி ஸ்டார்ட் பண்ணிடலாம். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் டீசல் ட்ரையாக வச்சு ஓட்டக்கூடாது. இந்த டீசல் வண்டி பொறுத்த வரைக்கும் மினிமம் 5 லிட்டர் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். வண்டிக்கு நீங்கள் மெயின்டைன் பண்ணால் உங்களுக்கு வந்து இந்த பம்பில் ஹை ப்ரெஷர் பம்ப் வந்து ஃபால்ட் தராது உங்களுக்கு. நீங்கள் சப்போஸ் நீங்கள் மெயின்டைன் பண்ணால் சரி, இதே 5-6 வாட்டி நீங்கள் டீசல் போடாமல் விட்டு வண்டி ஓட்டினீங்கன்னா இந்தமாதிரி ப்ராப்ளம் உங்களுக்கு கேஸ் நிறைய ப்ராப்ளம் வரும். பம்பு சர்வீஸ் பண்ணணும். பம்பு சர்வீஸ் பண்ணால் ரேட் காஸ்ட் அதிகமாகும். இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடலாம். நீங்கள் 5 லிட்டருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் செலவு அதிகம் பண்ணுவீங்க. இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். இதுதான் மெத்தடு. நம்ம சப்போஸ் டீசலும் ட்ரையாக வச்சு ஓட்டி நம்ம வண்டி ஓட்டும் போது கவனிக்காமல் ஓட்டினு சப்போஸ் டீசல் பம்ப் வாங்கி ஊற்றுறோம், ஸ்டார்ட் பண்ணோன்னா பம்ப் பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ணணும் வண்டி. நீங்கள் இது கரெக்டாக நீங்கள் டீசல் மெயின்டைன் பண்ணால் இந்த ப்ராப்ளம் வராது உங்களுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக வந்து இந்த ஃபேஸ்புக் இந்த குரூப்ஸு ப்ளஸ் வந்து இந்த வாட்ஸ்அப் குரூப்ஸு உங்கள் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கு சப்ஸ்கிரைப் ஆகிடும். Thank you, friends.